ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கும் நம்மளோட ரெகுலர் வீடியோக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்ஸ்டாகிராம்ல டைரக்ட்டா எல்லாரும் மெசேஜ் பண்றாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸே. ஸோ எனக்கு எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜ் வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு டைரக்ட்டா இன்டைரக்ட்டா எனக்கு எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்றாங்க. ஸோ அத பத்தி ஒரு சின்ன வீடியோ மட்டும் போட்டுடலாம் நம்ம வீடியோல. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் சின்ன வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா சேனலுக்கு வரதா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பிசினஸ் ஓரியன்டட் வீடியோஸ் தான். ஸோ உங்க பிசினஸ் எப்படி ஸ்கேல் பண்ணலாம், அதாவது சேல்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அண்ட் சேம் டைம் உங்க பிசினஸ் எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம், இது மட்டும் நம்ம சேனல்ல கவர் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்க காரணம் என்ன தான், எனக்கு வந்து டைரக்டா வந்து எல்லாரும் இன்ஸ்டாகிராம்ல இந்த மெசேஜ் கேட்டாங்க. ஸோ இந்த எமர்ஜென்சி அலர்ட்னு ஒரு மெசேஜ் வருது, இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு டைரக்டா மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதுக்கு கம்ப்ளீட்டா ஒரு சின்ன வீடியோ மட்டும் நம்ம சேனல்ல போட்டுடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணோம். ஸோ ஆக்சுவலா வந்து இந்த எமர்ஜென்சி டெஸ்டிங் மெசேஜ், அதாவது எமர்ஜென்சி அலர்ட்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா, இது ஆக்சுவலா வந்து ஆகஸ்ட் 20லயே வந்து இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே இந்த மாதிரி இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 20ல லான்ச் பண்ணிட்டாங்க. பட் தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு இப்பதான் லாஸ்ட் 2-3 டேஸா தான் வந்திருக்கு. பட் ஆனா வந்து நார்த் இந்தியால மும்பைல பார்த்தா இந்த எமர்ஜென்சி நோட்டிஃபிகேஷன் வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது இப்பதான் தமிழ்நாட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஸோ இந்தியா ஃபுல்லா இதை வந்து டெஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லா இந்த எமர்ஜென்சி அலர்ட் எப்படி ஒர்க் ஆகுது சொல்லி சாம்பிள் டெஸ்டிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சாம்பிள் டெஸ்டிங் ஒர்க் ஆகுதுன்னா இது ஃபியூச்சர்ல எப்படி யூஸ் பண்ண போறோம்னா, ஸோ பேரிடர் காலத்தில், அதாவது சுனாமி, ஃபிளட், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி அலர்ட் மெசேஜ் நம்ம ரெடி பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த டெஸ்டிங் மெத்தட் போயிட்டு இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் நடத்துற டெஸ்டிங் தான். அங்கேயே மென்ஷன் பண்ணிருக்கோம், சாம்பிள் டெஸ்டிங் மெசேஜ் த்ரூ செல்ஃப் ப்ராட்காஸ்டிங் சிஸ்டம் பை டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன். ஸோ இது டெலிகம்யூனிகேஷன் வந்து உங்களுக்கு டைரக்டா ஒரு எமர்ஜென்சி அலர்ட் வந்து ஒர்க் ஆகுதா செக் பண்றதுக்கு அனுப்புறாங்க. ஸோ இதுல யாரும் பேனிக்கும் ஆக வேண்டாம், யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு டெஸ்டிங் மெசேஜ் தான். ஸோ இது ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா வந்து ப்ராட்காஸ்டிங் பர்பஸ்க்காக கவர்மெண்ட் யூஸ் பண்ண போறாங்க. இதுல வந்து அவங்க என்ன மாதிரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போறாங்கன்னா, இந்தியா ஃபுல்லா அட் அ டைம்ல ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணா கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் சேம் டைம் இப்போ வந்து பர்டிகுலர் தமிழ்நாடுக்கு தனியாகவும் அவங்களால மெசேஜ் பண்ண முடியும், கேரளா தனியா மெசேஜ் பண்ண முடியும், ஆந்திரா தனியா மெசேஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி தனித்தனி ஸ்டேட் வைஸாகவும் அவங்களால வந்து ஒரு எமர்ஜென்சி அலர்ட் கிரியேட் பண்ண முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் 3 to 4 மந்த் வந்து பாத்தீங்கன்னா மழை ரெயின் சீசன் வருது. ஸோ அந்த மாதிரி டைம்ல ஸோ இங்க ஃபிளட் வரப்போகுது, இங்க ஃபிளட் வராதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் கிரியேட் பண்ணதுக்காக தான் இது வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதர்வைஸ் இது வந்து இப்போதைக்கு டெஸ்டிங் தான் இருக்கு. ஸோ மேபி உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் வந்திருந்தா நீங்க வந்து ஜஸ்ட் ஓகே மட்டும் கொடுங்க. மினிமம் ஒரு 3 to 4 டைம்ஸ் வரும். பிகாஸ் அவங்க வந்து டெஸ்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ற வரையும் எல்லாருக்குமே இது நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இதை பத்தி நீங்க யாரும் பேனிக் ஆக வேண்டாம், ஜஸ்ட் ஓகே கொடுத்து உங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதர்வைஸ் இதுல வந்து வேற எதுவுமே இல்லை. ஓகே கைஸ், இதை பத்தி நீங்க என்ன நீங்க சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து நம்மளோட சேனலோட கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட் வந்து எல்லாரும் என்கிட்ட கேட்டதுனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். தேங்க்யூ கைஸ், பை பாய்.